Varisudana Pujar Varisudana Varisudana Guru Nahatvahi Gurun Agatvahi. சரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்தை முடிச்சுட்டு இது பண்றேன். குரு நஹத்வாஹி மகானுபாவான் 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 ஸ்ரேயோ போக்தும் ஸ்ரேயோ போக்தும் வெரி குட் ஸ்ரேயோ போக்தும் வைக்ஷ்யம் அபீஹ லோகே பக்ஷ்யம் ஐக்ஷ்யம் பைஷ்யம் பக்ஷ்யம் அபீஹ லோகே ஹத்வார்த்த காமான்ஸ்து ஹத்வார்த்த காமாம்ஸ்து ஹத்வார்த்த காமாம்சு. இதுல வந்து ஹத் வந்து சின்ன தா, அதாவது முதல் இது டிஏ தான். ஆனா அந்த தா வார்த்த அதை அழுத்தி சொல்லணும். சரியா? காமான்ஸ்து குரு நிஹைவ குருன் இகைவ குருன் இகைவ புஞ்சிய போகான் புஞ்சிய போகான். வெரி குட். புஞ்சிய போகான் ருதிர பிரதிகான். வெரி குட். ருதிர பிரதிகான் வெரி குட். அந்த டிஹெச் ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த இடத்துலயும். சரியா? தாரணீஸ்வரி மாதாஜி வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஆமா வந்தாச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தொண்டரடி பொடியாழ்வார் ஆரம்பிச்சிருக்கேன். நம்மாழ்வாருடைய ஆத்ம ஞானம், அதாவது நீ வந்து எப்படி வந்து சரணமாகும் கூவிக்கொள்ளும் குறுகாதோ குறுகாதோ காலம் குறுகாதோ என்ன கூட்டுக்கிறியான்னாக்க சரிவா நான் வரேன் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு பெருமாள் கூப்பிடுறாராம். அப்ப எல்லாரும் பயந்தடிச்சுன்னு ஓடுறாராம். சோ மிருத்யு தேவதையும் நம்ம அழகா வெல்கம் பண்ண முடியுமா? That's a question. அதுதான் இன்னைக்கு பாடம். அதாவது அது எப்படி முடியும் அப்படின்னா, பிறருடைய குற்றங்களை பார்ப்பது கண் தெரியாதது போலும், பிறருடைய தோஷங்களை பேசுவது ஊமையை போலும், பிறர் குறித்த அபவாதங்களை கேட்பதில் செவிடனை போலும், பிறருடைய மனைவியை பார்க்கும்போது ஆண்மையற்றவது போலும். அப்படி இருந்தாதான் பகவானுக்கு அதிப்பிரீத்தி அவருக்கு. நம்ம எல்லாம் இப்ப குருடு செவிடு அப்படி இருக்கணும். கிரேட் மாதாஜி. ரொம்ப அற்புதமான வார்த்தைகள் ஆக்சுவலி. அது அந்த ரைமிங் வார்த்தை தட் இஸ் வெரி நைஸ் ஆக்சுவலி. அதாவது செவிடாகவும் குருடாகவும் ஊமையாகவும் அந்த மாதிரி ஒரு நிலை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா புலன்களை எப்படி அடக்குனா அதனுடைய ரெப்ரசன்டேஷனை நம்ம வெளியே எப்படி காட்ட முடியும்ன்றத வந்து பகவானுடைய எதிர்பார்ப்புல வந்து இவ்வளவு அற்புதமான ஒரு விளக்கம் ஆக்சுவலி. நாம எல்லாம் கூட பாத்தீங்கன்னா இதுல நிறைய வாட்டி நாம நினைப்போம், ஆனா சில இடங்கள்ல நாம வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டேக் பண்ணிட்டு தான் இருப்போம் நம்ம. ஆனா அந்த சமயத்துல வந்து கண்டிப்பா நாம வந்து ரியலைசேஷன் வரணும். எஸ், திஸ் இஸ் ராங். அடுத்தவர்களை பற்றி சொல்வது எஸ் வி ஹாவ் டு ஸ்டாப் அப்படிங்கறத வந்து வரணும். அடுத்தவர்களை குற்றம் காண்பது என்பது, அந்த குற்றம் காண்பதும் மன்னிக்கக்கூடிய குணமும், இது ரெண்டு இருந்தா மட்டும்தான் நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல அடி எடுத்து வச்சிருக்கோன்றதே அறிகுறி. இது ரெண்டுத்தையுமே நம்ம தவிர்க்காமல் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு பூஜைகள் செய்தாலுமே அதனுடைய சிரேஷ்டமான ஒரு நிலையை வந்து அது அடையவே அடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால ஒன் வே ஆஃப் பிகமிங் dumb, deaf and like blind, these things and all we have to adapt. Yes, எல்லாருமே வந்து சடனா நீங்க எல்லாரும் இப்படி சைலண்ட் ஆயிட்டாக்கா வீட்டுல ஏதோ ஒன்று நடந்து போயிடுச்சுன்னு கூட நினைப்பாங்க. ஆனா எதுக்கு இவங்க இவ்வளவு மாற்றங்களுக்காக ஆயிட்டாங்க அப்படின்றது, இட்ஸ் பெட்டர் டு பி குவைட் ஃபார் சம் டைம். அடிக்கடி இதை சொல்லிக்கணும். எப்பெல்லாம் நம்ம வந்து அந்த பாதையில இருந்து டீவியேட் ஆகி நம்ம விலகுறோமோ அப்பெல்லாம் நம்ம மனசை இழுத்து வந்து எஸ் நாம வந்து குவைட்டா இருக்க கத்துக்கணும், நிறைய பேசக்கூடாது, நிறையவுமே வந்து கெட்டதை கேட்க கூடாது. அதாவது ஒருத்தர் அவதூறு கூறக்கூடிய அந்த செய்திகளை கூட நம்ம வந்து தவிர்த்திடணும்.
ஏன்னா அதெல்லாமே நமக்கு கர்ம பந்தனத்தை தான் கொடுக்கும். சோ மீண்டும் மீண்டும் இங்க வர்றதுக்கு தான் ஒரு வழியை கொடுக்கும். பகவான் இடத்துல போகணும்னா பகவானுடைய இயல்புகள்ல சிலதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா அவரை மாதிரி நம்ம இல்லைன்னாலும் அட்லீஸ்ட் ஒரு சில பகுதியாவது நம்ம இருக்கணும்னு நினைக்கணும் இல்லையா? அந்த எப்படி வந்து இந்த மோட்சம் அடையறதுக்கான 5 மார்க்கங்களை பற்றி சொல்லும் பொழுது அவருடைய கண்ணாகவோ இல்லை அந்த ரூபத்துல ஒரு வந்து ஒரு வைபவங்கள்ல வந்து நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு அந்த நிலையில இருக்கிறதையும் வந்து ஒன் ஆஃப் த மோட்சம் என்றது சொல்றாங்க. அதே மாதிரி அதாவது விவாதிப்போரில் நான் நியாயம் என்று சொல்வார், இறுதியான நியாயம் நான். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு ரகசியத்தை காப்பாற்றுவதில் நான் மௌனம்னு சொல்றார் பகவான் இல்லையா? அந்த ரகசியத்தை காப்பாற்றுவதில் மௌனமாக பகவானே இருக்கும் பொழுது அந்த ரூபத்தை நாம வந்து கண்டிப்பாக ஸ்வீகரிப்பது என்பது ரொம்ப உச்சிதமான செயல் இந்த பிரபஞ்சத்துல. நம்ம வந்து அதுக்கு நம்ம வந்து சைலண்டா இருக்கிறது பழகணும். சைலண்ட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா அடுத்தவர்களை அவதூறு பேசுவதற்கு இந்த நாக்கை நாம் உபயோகப்படுத்துவதை விட அதை விட வெறுமனே வந்து பாத்தீங்கன்னாக்கா சைலண்டா இருக்கிறது வந்து நமக்கு ரொம்பவுமே உத்தமமான காரியம். இது இன்க்ளூடிங் மீ, எனக்கும் சேர்த்து நானும் எனக்கே சொல்லிக்கிற இதுதான் இந்த இடத்துல. ஸோ நிறைய வாட்டி நான் நினைப்பேன், நான் இது கண்டிப்பாக வந்து சைலண்ட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்தவர்களை அவதூறு, அவர்கள் தவறானவர்களாக இருந்தாலும் கூட நாம வந்து அவதூறு என்பது பேசக்கூடாது, அது தேவையற்ற செயல். வெரி நைஸ் மாதாஜி. ரொம்ப காலையில எனக்கு ஒரு நல்ல வார்த்தைகளை கேட்கறதுக்கு எனக்கு ஒரு அவகாசம் கிடைச்சது. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. Thank you for opportunity that you give. மாதாஜி, பகவான் கொடுக்கிறது இது. நத்திங் ஐ எம் டூயிங் ஹியர். ஸோ எல்லாம் பகவான் செயல். ஸோ யார் யாருக்கு என்னென்ன பிராப்தம் என்பது இருக்கின்றதோ அதை பகவான் கொடுத்துருவார். ஸோ நாம வந்து we have to utilize that opportunity. நம்மளால முடிஞ்ச சேவையை நாம வந்து பகவத் கைங்கரியத்துல நம்மளை ஈடுபடுத்திக்கணும். எஸ், தட் இஸ் த ஒன்லி திங் நமக்குன்னு கிடைக்கக்கூடியது. எஸ், அதுதான் நம்ம மாதாஜி இப்போ ஒரு இல்ல கைங்கரியம்னா அதுக்கு என்னன்னு சொல்லிட்டு இருந்தேன். நம்ம எல்லாரும் வந்து ஒரு கோவில்ல போய் டக்குன்னு ஒரு விளக்கமாறு எடுத்து பெருக்கினா அது போல கைங்கரியம் ஒண்ணும் கிடையாது. நம்ம பண்ணினா ஒரு 10 பேர் பெருக்குவான்னு வருவா. பிளாஸ்டிக் பேப்பர், தேங்காய் மூடி, அது இது. We have to start doing it. குருத்வாரால போனா எங்க இதுல போனாலும் அவ செருப்பு எல்லாம் எடுத்து வச்சு தொடச்சுட்டே இருக்க பாருங்க. நம்மளும் தொடக்க ஆரம்பிக்கணும். We have to. அது நம்ம ஒரு தூரம் ஆரம்பிச்சோம்னா ஐம் ஷூர் அட்லீஸ்ட் நம்ம ஏஜ் குரூப் நம்ம யங்ஸ்டர்ஸ் ஃபாலோ பண்ணுவா. அண்ட் கோவில் வந்து அது ஒரு பெரிய கைங்கரியம். டிவோஷன் இஸ்கானை தவிர பாக்கி எல்லா இடத்துலயுமே கோவில்கள் வந்து, அதுவும் விருந்தாவனத்துல போனா ரொம்பவே இதுவா இருக்கும். ஒரு கோவிலும் அப்கோர்ஸ் இப்போ இதா இருக்கலாம், கிளீனா இருக்கலாம். பட் we have to. அது ஒரு பெரிய கைங்கரியமா. நீ கோடீஸ்வர இது நிறைய எண்ணெய் விட்டு நிறைய எல்லாம் பழங்கள் கொடுக்கறத விட அது கொஞ்சோண்டு தொடச்சாலே அவனுக்கு அவ்வளவு இஷ்டம் அப்படின்னு. ஆமா, சுத்தம் இது பாத்தீங்கன்னாக்கா பியூரிஃபிகேஷன். எப்பவுமே அந்த ரூபத்துல கூட பகவானை நம்ம பார்க்கணும் இல்லையா? சோ எங்க வந்து கிளீன்லினஸ் இது எல்லாமே நம்ம எப்படி ஆத்ம சுத்தம் தேவையோ நம்மள சுற்றுப்புற சூழல் கூட பாத்தீங்கன்னாக்கா சுத்தமாக வைத்துக் கொள்ளணும் இல்லையா? அதே மாதிரிதான் பகவானை சேவிக்க போற இடத்துல வந்து அந்த கிளீன்லினஸ் இருந்தாதான் நம்மளால போக்கஸ் பண்ண முடியும் பக்தியில. கிளீன்லினஸ் இல்லாதப்போ நமக்கு அந்த ஸ்மெல்லும் அந்த டர்ட்டியான பிளேஸ்மே நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு டிஸ்ட்ராக்ஷன் தான் வரும். அதனால அதை பாக்குறத விட எடுத்து நம்ம கிளீன் பண்ணிடுறது பெஸ்ட். ஸோ அந்த மனசு நமக்கு வரணும். தட் இஸ் ஆல்வேஸ் குட் ஆக்சுவலி. எஸ், வெரி நைஸ் மாதாஜி. ஸோ ஐ டோன்ட் நோ ஹவு ஆக்சுவலி நார்த் சைடு எல்லாம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. பிகாஸ் ஐ நெவர் பீன் டு எனி பிளேசஸ் தட் சைட். அதனால இட்ஸ் கண்டிப்பா அந்த கிளீன்லினஸ் நம்மளால முடிஞ்ச சேவை கண்டிப்பாக செய்யலாம். எஸ், நம்ம இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா 17வது பதம் இந்த 9வது அத்தியாயத்துல பார்க்கின்றோம். ஸோ அதாவது பாத்தீங்கன்னா பீஷ்ம தேவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா உபதேசங்கள் யாருக்கு? யுதிஷ்டிர மகாராஜனுக்கு. ஸோ அவருடைய உபதேசங்கள் கண்டிப்பாக இவருக்கு வந்து நாட்டை நல்முறையில் ஆள்வதற்காக பாத்தீங்கன்னாக்கா அந்த அத்தகைய உபதேசங்கள் ரொம்பவுமே தேவைப்படுது. ஸோ ஹி ஹேஸ் டு பி வெரி ஸ்ட்ராங். அதாவது ஒரு அரசனானவன் செங்கோல் ஏந்தி பாத்தீங்கன்னாக்கா அங்கே வந்து நீதி தர்மம் எல்லாவற்றையும் நிலை நிறுத்த வேண்டும் என்றால் அவனுக்கு மன உறுதியோடு தர்மமான அந்த மார்க்கங்களை பற்றியான ஞானம் அவனுக்கு கண்டிப்பாக தேவை. அததான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பீஷ்ம தேவர் இவ்வளவு நாள் அவர் அஸ்தினாபுரத்தை கட்டி காத்தார் இல்லையா?
இவந்தோ அதர்மமான குணமுடைய துரியோதனனே சரி, அவனுடைய தந்தையான திருதராஷ்டிரம் சரி, இருவருமே பாத்தீங்கன்னாக்கா பேராசை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பொறாமையினுடைய உச்சக்கட்டம் உடையவர்கள் தான். சோ என்னன்னா, திருதராஷ்டிரனுக்கு கண்ணு கிடையாது, அவனுக்கு ஞான கண்ணும் கிடையாது, ஊனக்கண்ணும் கிடையாது. ஆனா அவனால அந்த ஊனக்கண்ணும் இல்லாதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா அவனால துரியோதனனை போல ஆக்டிவா செயல்பட முடியாமல் போயிற்று. சோ அதனால அப்பாவுக்கும் மகனுக்கும் எந்த வித்தியாசமே கிடையாது. அவன் ஒரு டம்மியான ஒரு ராஜாவாக உட்கார்ந்திருந்தாலும், இந்த பக்கம் தந்தையினுடைய பெயர்ல இவன் பாத்தீங்கன்னாக்கா செயல்பட்டு கொண்டிருந்தாலும், இறுதி அதாவது பாத்தீங்கன்னா பீஷ்மருடைய அந்த தர்மமான அந்த அரசாங்க முறைகள் எல்லாமே, அதோட பாத்தீங்கன்னாக்கா விதுரனுடைய அந்த அந்த அவனுடைய நியாயமான தன்மையும் he was a very good administrator actually. ஸோ அந்த தர்மத்தையே பரிபாலிக்க, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த திரௌபதியுடைய டீரோபிங் நடக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா விதுரர் கிளம்பி போயிட்டார் அவர் சொல்லிட்டு. சோ அதாவது அதுக்கு முன்னாடி, ஏன்னா அவர்கள் பாண்டவர்கள் இழப்பதர் எல்லாம் பார்த்து பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே அதர்மம் என்பது பாத்தீங்கன்னாக்கா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை அவர் ஓப்பனாவே சொல்லுவார். ஈவன் டைரக்ட்லி he will hit on the Dhritarashtra also. He never had any hesitation actually. ஸோ அந்த மாதிரி போர்லயே அவர் பாத்தீங்கன்னா கலந்து கொள்ள கூட இல்லை இந்த போர்ல ஸோ அதான் அந்த மாதிரி. ஏன்னா விதுரருடைய வில்லை உடைக்க, அவருடைய வில்லை எதிர்ப்பதற்கு யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுவும் பகவானுடைய ஒரு நாடகமாக தான் ஆனதுன்னு நம்ம ஐ திங்க் பிரசங்கங்கள் எல்லாம், மகாபாரத பிரசங்கங்கள் எல்லாம் கேட்டிருப்போம் இல்லையா? விதுரருடைய வில் அப்போஸ் பண்றதுக்கு யாருமே கிடையாதுன்ட்டு, அவரும் அந்த அவையில அவமானப்படும் போது அந்த வில்லையே முறிச்சு போட்டுட்டு நான் போர்லயே கலந்துக்க மாட்டேன்ட்டு போயிடுறார். ஸோ தட்ஸ் வேர் தட் இஸ் கிருஷ்ணருடைய தூதுல பாத்தீங்கன்னாக்கா எத்தனை பேர் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய ஆயுதத்தையும் விடக்கூடிய நிலைக்கு பாத்தீங்கன்னாக்கா எடுத்துட்டு வந்தது. ஸோ இட் இஸ் நாட் ஈஸி. நல்லவர்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தை பரிபாலிப்பவர்கள் அதர்மம் தரப்பில் நின்று கொண்டிருந்தால், இந்த பக்கம் தர்மத்தை வெல்லணும்னு நினைக்கிறவங்களால கண்டிப்பா பாத்தீங்கன்னாக்கா முடியாது. சோ அதனால 10 நாள் ஆச்சு பீஷ்மரை படுக்க வைக்கிறதுக்கே. ஸோ அதனால இட் இஸ் நாட் ஈஸி டாஸ்க் அப்படிங்கிறது நம்மளும் தெரிஞ்சுக்கணும். ஸோ போர் என்பது அவ்வளவு அதனுடைய தாற்பயத்தை புரிந்து கொள்ளணும்னா நமக்கு அதிகமான ஞானம் வேண்டும். பகவான் எந்த இடத்துல மௌனமா இருந்தார், எந்த இடத்துல சூதுவை சூதா அதாவது பாத்தீங்கன்னாக்கா சூது செய்து அவர் தர்மத்தை நிலைநிறுத்தினார் என்பதெல்லாம் நமக்கு அந்த மகாபாரத் யுத்த காண்டத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக விளங்கும். ஸோ ஒரு ராஜதந்திரியாகவும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் அந்த செயல்களை அற்புதமாக செய்து காட்டினார். ஸோ ஒரு விவேகமுள்ள மனிதன் இந்த பிரபஞ்சத்துல எப்பொழுதுமே, வேகம் என்பது நமக்கு நன்மையை பயக்காது, விவேகம்தான் மிகவும் முக்கியமான ஒன்று. ஸோ இப்ப 17வது பதத்துல பாத்தீங்கன்னாக்கா முன்னாடி பிரேயர்ஸோட நம்ம இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நாராயணம் நமஸ்கிருத்வம் நரம் ஜெய்வா நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவா நரோத்தமம் தேவீம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜயம் உதிரயேத். शृण्वतां श्वकथा कृष्णः पुण्यश्रवणकीर्तनं हृदयन्तस्त्यो हेवि अवध्रानिः विदोनोति शुहृषतां नष्टप्रायेष्व अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवत्ये उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये.
வாஞ்சகல்பதாருப்யஸ்ய கிருபசிந்துப்யேவ ச பதித்னாம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஸோ பதம் 17. ஸோ புஷ்பம் மாதாஜி நீங்களே அன்மியூட் பண்ணி வாசிங்க. தஸ்மாதிதம் தெய்வம் தந்திரம் வைவஷ்ய பரதர்ஷபா தஸ்யானு விஹிதோ அனதா நாதா பஹி பிரஜா பிரபு. எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தஸ்மாதிதம் தைவ தந்திரம் வியவஸ்ய பரதர்ஷவ தஸ்யானு விஹிதோ நாதா நாத வாஹி பிரஜா பிரபு. தஸ்மாத் ஆகவே, இதம் இந்த, தைவ தந்திரம் பகவானின் திட்டத்தினால் தான், ஸ்வயவசிய கண்டுபிடித்து, பரத ருஷப பரத வம்சத்தில் சிறந்தவனே, தஷ்ய அவரால், அணுவிகிதக விரும்பியபடி, அனாதைகளாக, நாத தலைவரே, வாகி கவனித்துக்கொள், பிரஜா பிரஜைகளை, பிரபு ஓ பிரபு. மொழிபெயர்ப்பு. ஆகவே பரத வம்சத்தில் சிறந்தவனே யுதிஷ்டிரர், இவை அனைத்தும் பகவானின் திட்டப்படியே நடந்துள்ளன என்று நான் நினைக்கிறேன். நினைத்தற்கு அறிய பகவானின் திட்டத்தை ஏற்று அதை நீ பின்பற்ற வேண்டும். அரசே, இப்பொழுது நிர்வாக தலைவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நீ அனாதைகளாக கைவிடப்பட்ட பிரஜைகளை கவனித்துக் கொள்ள வேண்டும். பொருளுரை. ஒரு பெண் தன் மகளுக்கு போதிப்பதன் வாயிலாக மருமகளுக்கும் போதிக்கிறாள் என்பது பிரபலமான பழமொழியாகும். அதை போலவே பக்தருக்கு போதிப்பதன் வாயிலாக பகவான் உலகிற்கு போதிக்கிறார். பக்தருக்கு பகவானிடமிருந்து கற்றறிய வேண்டியது ஒன்றுமில்லை. ஏனெனில் உண்மையுள்ள பக்தனுக்கு பகவான் உள்ளிருந்தே போதிக்கிறார். ஆகவே பகவத்கீதையை போதித்ததை போல் எப்பொழுதெல்லாம் ஒரு பக்தருக்கு போதிக்கப்படுவதாக காட்டப்பட்டாலும் அது குறைந்த அறிவுள்ளவர்களுக்கு போதிப்பதற்காகவே ஆகும். எனவே பகவானால் அளிக்கப்படும் துன்பங்களை ஒரு வரமாக வருத்தமில்லாமல் ஏற்றுக்கொள்வது ஒரு பக்தரின் கடமையாகும். நிர்வாக கடமைகளை பாண்டவர்கள் தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பீஷ்ம தேவர் அவர்களுக்கு அறிவுரை கூறினார். குருட்சேத்திர போரினால் பாதுகாப்பின்றி தவித்துக் கொண்டிருந்த பிரஜைகள் யுதிஷ்டிர மகாராஜன் ஆட்சியை ஏற்பதற்காக காத்திருந்தனர். பெரும் துன்பங்களை தூய பக்தர் ஒருவர் பகவானின் கருணையாகவே ஏற்றுக்கொள்கிறார். பகவான் பூரணமானவர் என்பதால் இரண்டுக்கும் இடையில் பௌதிக வேறுபாடு இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா இன்னும் ஸ்ட்ராங்காவே நம்ம பீஷ்ம தேவர் அற்புதமான ஒரு அனாலஜி வச்சு பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரபுபாதர் கொடுத்திருக்கார். ஸோ தஸ்மாத் இதம் தெய்வம் தந்திரம் வைவஷ்யா பரதர்ஷபா தஸ்யானு விஹிதோ அனதா நாதா பாஹி பிரஜா பிரபு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பரத வம்சத்தில் சிறந்தவன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா யுதிஷ்டன், இவை அனைத்தும் பகவானின் திட்டப்படியே நடந்துள்ளன என்று என்று நான் நினைக்கிறேன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவும் நடந்திருக்கிறது. இந்த 18 நாட்கள் யுத்தம், இந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா உயிர் சேதம் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே இழப்பு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் பகவானினுடைய ஏற்பாடு. சோ அது எல்லாமே அவருடைய ஏற்பாடு பிரகாரமே அனைத்தும் நடந்துள்ளன என்று பீஷ்ம தேவர் நினைப்பதாக யுதிஷ்டிரனுக்கு எடுத்துரைக்கிறார். நினைத்தற்கரிய பகவானின் திட்டத்தை ஏற்று அதை நீ பின்பற்ற வேண்டும். மேலும் பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு மணிமகுடம் என்பது சூட்டப்பட்டுள்ளது. சோ அதனால பாத்தீங்கன்னாக்கா அதை பகவானுடைய ஏற்பாடு என்று நாம ஏற்றுக்கொண்டு நீ இப்பொழுது நிர்வாக தலைவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நீ அனாதைகளாக கைவிடப்பட்ட பிரஜைகளை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த தேசத்துல இருக்கக்கூடிய பிரஜைகளுடைய அவங்க எல்லாருமே அனாதைகள் தான் இல்லையா. பாதி பேர் ஃபேமிலியே அதாவது எல்லாருமே இறந்திருப்பாங்க. மீதம் இருப்பவர்கள் வயோதிகர்கள், பெண்கள், குழந்தைகள் தான் இருப்பாங்க. சோ இவங்க எல்லாருமே அனாதைகள் தான். ரட்சிப்பதற்கு பாத்தீங்கன்னாக்கா
வீட்டுல வந்து ஒரு கணவன் என்ற தந்தை என்ற முறையில் ஒருவர் வந்து கண்டிப்பாக தேவை இல்லையா? அப்படிப்பட்ட நிலையற்ற நிலைதான் இப்பொழுது இருக்கின்றது. சோ அவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அனைவருக்குமே தந்தை என்ற ஸ்தானத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாட்டினுடைய அரசனாக இருந்து நீ அவர்களை வந்து ரட்சிக்க வேண்டும் என்பது பீஷ்ம தேவர் வந்து நம்ம யுதிஷ்ட மகாராஜாக்கு அறிவுரை வழங்குகிறார். சோ ஒரு பெண் பாத்தீங்கன்னாக்கா தன் மகளுக்கு போதிப்பதன் வாயிலாக, அதாவது தன்னுடைய மகளுக்கு, அதாவது தன்னுடைய மகளை அவள் கண்டிக்க முடியும், தன்னுடைய மகளுக்கு வந்து அறிவுரை வழங்க முடியும். ஆனால் மருமகளுக்கு அந்த மாதிரி டைரக்டா சொல்றது வந்து சங்கடமாகி விடுகின்றது. ஏன்னா அதை ஏத்துக்கக்கூடிய பணப்பக்குவம் மருமகள் என்ற ஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கு கம்மியான ஒரு பேஷன்ஸ். ஆனா அதையே மகளுக்கு சொல்லும் பொழுது அவங்களுடைய பிள்ளைக்கும் மகளுக்கும் அவங்க அததான் சொல்றாங்கன்னும் பொழுது நமக்கு சொல்லும் போது அவ்வளவா அது ஃபீல் ஆகவே ஆகாது இல்லையா? அதனால வந்து இது நமக்கும் சேர்த்துதான் இந்த போதனை என்பதை அந்த மருமகளும் உணரத் தொடங்குவாள். அதே போலதான் பகவானும் பாத்தீங்கன்னாக்கா பக்தரின் வாயிலாக தான் இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து போதனைகளை வழங்குகிறார். அது வந்து பக்தருக்கு கிடையாது. ஆக்சுவலி இன்டென்ஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தர்களுக்கு உள்ளுக்குள்ளிருந்தே அவர் வந்து அதை வழி நடத்தி செல்கிறார். ஆனா இந்த பிரபஞ்சத்துல வந்து நம்ம அதாவது பாத்தீங்கன்னா அறியாதவர்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு, அதாவது பக்தர் அல்லாதவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து டைரக்டா வந்து பகவான் வந்து சொல்றதை விட இந்த மாதிரி பக்தருக்கு சொல்வதன் மூலியமாக அது வந்து இன்டைரக்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நிலையில் இருப்பவர்கள், அதாவது those who very need of the instructions, அதாவது போதனைகள் தேவை உள்ள அனைத்து மக்களுக்குமே அந்த இது வந்து போய் சேர்க்கின்றது. எவ்வாறு பகவத்கீதை அர்ஜுனனுக்கு பேசப்பட்டது. சோ அர்ஜுனனை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனை வந்து அவனுக்கு அந்த ஞானத்தை வந்து பகவான் வழங்கினார் என்றால் அவனுடைய மன ஓட்டத்தை வந்து ஒருநிலைப்படுத்தி அந்த போரை வந்து நல்முறையில் நடத்தி செல்ல வேண்டும் என்ற அந்த இது இருந்தது. அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இஸ் ஆல்ரெடி a wisely person. அவனுக்கு இந்த ஞானத்தை சும்மா சொன்னாலே வந்து புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை உண்டு. ஆனா நம்மள மாதிரி இருக்கக்கூடிய அஞ்ஞானத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நிரந்தரமான இந்த அதாவது பாத்தீங்கன்னாக்க எட்டர்னல் அந்த டிவினிட்டியான இந்த போதனை இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் நமக்கு வந்து சேரணுன்றதுக்காக தான் அர்ஜுனனை ஒரு வாய்ப்பாக உபயோகப்படுத்தி இந்த அற்புதமான ஞானத்தை வந்து பகவான் வாரி வழங்கியிருக்கிறார். பகவத்கீதை என்னும் அந்த ரூபத்துல நாமும் அதெல்லாம் படிச்சு மனசளவுல பாத்தீங்கன்னாக்கா இந்த ஞானத்தை புரிந்து கொள்ள நாமளும் முயற்சி செய்கிறோம். சோ அதனால பகவானால் அளிக்கப்படும் துன்பங்கள் எல்லாமே ஒருவருக்கு பாத்தீங்கன்னாக்கா வரங்களாக தான் கருத வேண்டும். ஒரு பக்தர் அப்படிதான் கருதுவார் ஆக்சுவலி. சோ அதை வந்து வரமாகவே வந்து கருதும் போது வருத்தப்படாமல் ஏற்றுக்கொள்வது ஒரு பக்தருடைய கடமையாகின்றது. நிர்வாக கடமைகள் பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்கள் தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த எசிடேஷனுமே இருக்கக்கூடாது. இவ்வளவு பாவங்கள் செய்து விட்டோமே நினைச்சுண்டு அதை ஏற்காமலும் போகக்கூடாது. எஸ், யூ ஆர் born to do some duty இல்லையா? நமக்கு எல்லாருக்குமே ஒரு விதிக்கப்பட்ட கடமைகள் இருக்கு. அதையெல்லாம் செய்வதற்காக தான் இந்த பிரபஞ்சத்துல நாம வந்து அவதரித்திருக்கிறோம். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த கடமைகளை வந்து பகவானுடைய சேவையாக நினைத்து நாம செய்ய வேண்டும். சோ குருட்சேத்திர போரினில் பாதுகாப்பின்றி தவித்துக் கொண்டிருந்த பிரஜைகள் யுதிஷ்ட மகாராஜன் ஆட்சியை ஏற்பதற்காக காத்திருந்தனர். பெருந்துன்பங்களை தூய பக்தர் ஒருவர் பகவானின் கருணையாகவே ஏற்றுக்கொள்கிறார். ரொம்ப அற்புதமான வரி. சோ பகவான் பூரணமானவர், அதாவது முழுமையானவர் என்பதால் இரண்டுக்கும் இடையில் பாத்தீங்கன்னாக்கா பௌதீக வேறுபாடில்லை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது துன்பம் என்றாலும் இங்கே, அதாவது இரண்டு என்றால் இங்க ஒன்று வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தனுடைய துன்பங்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை, அது பகவானுடைய சேவையாக மாறக்கூடியது. இது ரெண்டுத்துக்குமே பாத்தீங்கன்னாக்கா எந்த வேறுபாடுமே கிடையாது. சோ பக்தி வரும் பொழுது ஒரு பக்தன் வந்து பக்தி செய்கின்றான் என்றால் அவனுக்கு வரக்கூடிய துன்பங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கருணையாகவே அவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை அவன் வந்து பெறுகின்றான் அப்படிங்கிறத வந்து நாம் இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக தெரிந்து கொள்கின்றோம். சோ 18வது ஸ்லோகம். சோ டிவி பிரேமா மாதாஜி. ஏஷ வை பகவான் சாக்ஷாத் ஆத்யோ நாராயண புமான் மோகயன் மாயயா லோகம் கூட சரதி விஷ்ணுஷி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏஷ வை பகவான் சாட்சாத்
ஆத்யோ நாராயண புமான் மோகயன் மாயயா லோகம் கூடஷரதி விஷ்ணிஷியோ ஏஷ இந்த வை உண்மையாகவே பகவான் பரமபுருஷர் சாட்சாத் மூல ஆத்ய முதல்வரான நாராயண பரமபுருஷர் நீர்மேல் சயனித்திருப்பவர் புமா பரம அனுபவிப்பாளர் மோகையன் தடுமாறச் செய்கிறார் மாயையா அவரது சுயசக்தியினால் லோகங்கள் கூட கற்பனைக்கு எட்டாதவர் சரதி நடமாடுகிறார் விருஷ்ணிஷு விருஷ்ணி குடும்பத்திற்கிடையில் மொழிபெயர்ப்பு. இந்த ஸ்ரீ கிருஷ்ணர் கற்பனைக்கு எட்டாத முழுமுதற் கடவுளை தவிர வேறொருவரும் இல்லை. இவர் பரம அனுபவிப்பாளரான முதல் நாராயணர் ஆவார். ஆனால் அவர் விஷ்ணு மகாராஜனின் வம்சத்தில் நம்மில் ஒருவரை போலவே நடமாடிக்கொண்டு இருக்கிறார். மேலும் அவரது சுய சக்தியினால் நம்மை அவர் தடுமாறச் செய்து கொண்டும் இருக்கிறார். பொருளுரை: வேதங்களிலிருந்து அறிவை பெறுவதே முடிவான முறையாகும். வேத அறிவானது அதிகாரிகளிடமிருந்து சீட பரம்பரையின் மூலமாக பூர்ணமாக பெறப்படுகிறது. குறைமதியாளர்கள் நினைப்பதை போல் அத்தகைய அறிவு ஒருபோதும் வரட்டு பிடிவாதம் கொண்டதல்ல. தந்தை யார் என்பதை நிரூபிப்பதற்கு தாய்தான் சிறந்த அதிகாரியாவார். ஆகவே அதிகாரியை ஏற்பது பிடிவாதமாகாது. பகவத்கீதையின் 4ஆம் அத்தியாயத்தில் 4.2 இவ்வுண்மை உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் அதிகாரியிடமிருந்து அதை பெறுவதே அறிவை பெறுவதற்குரிய பக்குவமான முறையாகும். உலகம் முழுவதிலும் இதே முறைதான் உண்மை என ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் பொய்வாதம் புரிபவன் மட்டுமே அதற்கு எதிராக பேசுவான். உதாரணமாக, நவீன விமானம் ஆகாயத்தில் பறக்கிறது. சந்திரனுக்கு அப்பால் தாங்கள் பிரயாணம் செய்வதாக விஞ்ஞானிகள் கூறும் பொழுது இக்கதைகளை மக்கள் குருட்டுத்தனமாக நம்பிவிடுகின்றனர். நவீன விஞ்ஞானிகளை அவர்கள் அதிகாரிகளாக ஏற்றுக்கொண்டு இருப்பதே இதற்கு காரணம். அதிகாரிகள் பேசுகின்றனர், பொதுமக்களும் அதை நம்பி விடுகின்றனர். ஆனால் வேத உண்மைகளை பொறுத்தவரையில் வெறும் நம்பிக்கை மட்டும் போதாது என்று போதிக்கப்படுகிறது. அதை அவர்கள் ஏற்றுக்கொண்ட போதிலும் அதற்கு அவர்கள் தப்பான அர்த்தத்தை கொடுக்கின்றனர். ஒவ்வொரு மனிதனும் வேத அறிவை நேரடியாக அறிந்து கொள்ள விரும்பினாலும் முட்டாள்தனமாக அதை அவன் மறுத்து விடுகிறான். தவறாக வழிநடத்தப்படும் மனிதன் ஒரே ஒரு அதிகாரியை, அதாவது விஞ்ஞானியை நம்புகிறான். ஆனால் வேதங்களின் அதிகாரத்தை அவன் மறுத்து விடுகிறான் என்பதையே இது குறிக்கிறது. இதன் விளைவாக மக்கள் இழிவடைந்துள்ளனர். ஸ்ரீ கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுளும் முதல் நாராயணரும் ஆவார் என்று பேசும் ஒரு அதிகாரியை இங்கு நாம் காண்கிறோம். பெரும் அருவவாதியான சங்கராச்சாரியாரும் கூட அவரது பகவத்கீதை உரையின் துவக்கத்தில் பரமபுருஷரான நாராயணர் ஜட சிருஷ்டிக்கு அப்பாற்பட்டவர் என்று பின்வருமாறு கூறியுள்ளார். நாராயண பரோ வியக்தாத் அண்டம் அவ்யக்த சம்பவம் அண்டஸ்யாந்தஸ்து இமே லோகாஸ் சப்த விபீச்ச மேதினி. பகவத்கீதை சங்கர பாஷ்யம். பிரபஞ்சமானது ஜட சிருஷ்டிகளின் ஒன்றாகும். ஆனால் நாராயணரோ அத்தகைய ஜட பொருள்களுக்கும் அப்பாற்பட்டவராவார். பீஷ்மதேவர் உன்னத அறிவை பற்றிய கொள்கைகளை அறிந்த 12 மகாஜனங்களில் ஒருவராவார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள் என்று அவரது தீர்மானம் அருவவாதியான சங்கராலும் உறுதி செய்துள்ளனர். இவ்வாறாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்காமல் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. முதல் நாராயணரும் அவரே என்று பீஷ்மரின் கூற்று. பிரம்மதேவராலும் பாகவதத்தில் 10.14 உறுதி செய்யப்பட்டு உள்ளது. ஆன்மீக உலகில் வைகுண்டம் எண்ணிலடங்காத நாராயணர்கள் உள்ளனர். இவர்கள் அனைவரும் அதே முழுமுதற் கடவுளை என்று இவர்கள் ஆதி புருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரின் அம்சங்கள் என்றும் கருதப்படுகின்றனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் முதல் அம்சம் பலதேவராவார். மேலும் பலதேவரோ சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னர், அனிருத்தர், வாசுதேவர், நாராயணர், புருஷர், ராமர் மற்றும் நரசிம்மரை போன்ற அநேக ரூபங்களாக விரிவடைகிறார். இவெல்லா அம்சங்களும் ஒரே விஷ்ணு தத்துவத்தை சேர்ந்தவர்களாவர். ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் எல்லா அம்சங்களுக்கும் மூல பிறப்பிடமாவார். எனவே அவர்தான் நேரடியான பரம புருஷ பகவான் ஆவார்.
ஜட உலகை சிருஷ்டித்தவரும் வைகுண்ட லோகங்களில் உள்ள நாராயணரும் அவரேயாவார். ஆகவே மனிதர்களுக்கு இடையிலான அவரது நடமாட்டம் மற்றொரு குழப்பத்திற்கு காரணமாகிறது. எனவே பகவானுடைய நடமாட்டங்களின் மகத்துவத்தை அறியாத மூடர்கள் அவரை மனிதரில் ஒருவராக கருதுகின்றனர் என்று கீதையில் பகவான் கூறுகிறார். ஸ்ரீ கிருஷ்ணருக்கு 3 சக்திகள் உள்ளன. அவற்றில் அந்தரங்கம் மற்றும் பகிரங்கம் ஆகிய இரு சக்திகளும் ஜீவசக்தி அல்லது நடுத்தர சக்தியின் மீது செயற்படுவதால் தான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய குழப்பம் விளைகிறது. ஜீவராசிகள் நடுத்தர சக்தியின் அம்சங்கள் என்பதால் சில சமயங்களில் அவை அந்தரங்க சக்தியாலும் மற்றும் சில சமயங்களில் பகிரங்க சக்தியாலும் குழப்பத்தில் ஆழ்த்தப்படுகின்றன. குழப்பமான அந்தரங்க சக்தியின் வாயிலாக ஸ்ரீ கிருஷ்ணர் எண்ணற்ற நாராயணர்களாக விரிவடைந்து ஆன்மீக உலகில் உள்ள ஜீவராசிகளின் அன்பு தொண்டை ஏற்று அவர்களுடன் அன்பு பரிமாற்றம் கொள்கிறார். மேலும் அவரது பகிரங்க அவதாரங்களின் வாயிலாக அவர் ஜட உலகில் உள்ள மனிதர்கள், மிருகங்கள் அல்லது தேவர்களுக்கிடையில் அவதரித்து ஜீவராசிகளுக்கு தன்னிடமுள்ள மறந்து போன உறவை புதுப்பிக்கிறார். ஆனால் பீஷ்மரை போன்ற பெரும் அதிகாரிகள் பகவானின் கருணையால் அவரது மாயையின் குழப்பத்திலிருந்து தப்புகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா பேசிக்கலி பகவானுடைய இயற்கை, அவரை பற்றியான அவருடைய விரிவங்கங்கள், ஆன்மீக உலகத்திலுடைய இருக்கக்கூடிய விரிவங்கங்கள், அதே மாதிரி பௌதீக உலகத்திலுடைய விரிவாக்கங்கள், இதை பற்றி தான் பேசிக்கலி அந்த அந்தரங்க சக்தியாக அவருடைய விரிவங்கங்கள் எல்லாம் ஆன்மீக உலகத்துல நடக்கிறது. பகிரங்க சக்தியால இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா அவரே பாத்தீங்கன்னாக்கா ஸ்வயம் இங்கே புருஷ அவதாரங்களாக நாம படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? சோ இங்கே எல்லா வேதங்களுமே பாத்தீங்கன்னா வேதங்களை அறிவதை பொறுத்து வேதங்களிலிருந்து அறிவை பெறுவதே முடிவான, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு நிமிஷம், தயவு செஞ்சு கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க, ஏன்னா டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. மியூட்டட் ஆல், ஸோ யாரும் அன்மியூட் பண்ண வேண்டாம். ஸோ நம்ம அது ஸ்லோகம் வாசிச்சு ஏவ சைவ ஏஷ வை பகவான் சாக்ஷாத் ஆத்யோ நாராயணஹ புமான் மோகயன் மாயையா லோகம் கூட சரதி விஷ்ணுசி. அதாவது அந்த மேல் உலகத்துல நாராயணனாக வைகுண்டத்துல அவரே இருக்கின்றார். இந்த பௌதீக உலகத்துல விஷ்ணு குலத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா அவர் நடமாடின்னு இருக்கார் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமாக பீஷ்ம தேவர் விளக்குகிறார். இந்த கிருஷ்ண பரமாத்மா பாத்தீங்கன்னாக்கா கற்பனைக்கு எட்டாத மூலம் முழுமுதற் கடவுளை தவிர வேறு யாரொருவரும் இல்லை. அவரே முழுமுதற் கடவுள் அப்படிங்கறத இங்கே விளக்குகிறார் பீஷ்ம தேவர். அவர் பரம அனுபவிப்பாளர், இஸ் த சுப்ரீம் என்ஜாயர், முதல் நாராயணனும் ஆவார். ஆனால் அவர் விஷ்ணு மகாராஜாவின் வம்சத்தில், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எஜுகுல வம்சத்தில் நம்மில் ஒருவரை போல பாத்தீங்கன்னாக்கா நடமாடி கொண்டிருக்கார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண அவதாரத்தை விளக்குகிறார் இங்கே. மேலும் அவரது சுய சக்தியினால் நம்மை அவர் தடுமாறுமாறு செய்து கொண்டும் இருக்கின்றார். ஸோ அதான் நமக்கு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் அவர் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு மாதிரியே பாத்தீங்கன்னாக்கா இவர் சொல்வார், கேட்பார். அவருடைய கசின் பிரதர், எனக்கு அவர் பேரு சட்ட ஞாபகம் வரல. ஸோ ஐ திங்க் பின்னாடி வர சாப்டர்ஸ்ல வருவார். ஸோ அது மாதிரி அவர் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒன்னா மாதிரிதான் நமக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு தடுமாற்றம் நமக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா அதை செய்வதற்கான காரணங்களும் இருக்கின்றது என்பதை நாம நியாய தர்மத்தை பற்றி அவர் எல்லாமே எடுத்து உரைக்கின்றார். ஆனா நம்மளுடைய சுச்சுவேஷன் இங்க நம்ம என்ன சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கின்றோமோ அந்த சூழலுக்கேற்றவாறு அப்ளிகேஷன் ஆஃப் த நாலேஜ் பகவானே செய்கின்றார். நாமளும் பாத்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் கண்டிப்பா உபயோகப்படுத்தணும். ஒரு ப்ராமிஸ் பண்ணும் பொழுது அந்த ப்ராமிஸை கடைசி வரலையும் எடுத்து போறது பாத்தீங்கன்னாக்கா தியரிட்டிக்கல். ஆனா ஒரு சுச்சுவேஷன்ல அந்த ப்ராமிஸால ஒரு இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு பங்கம் வருகின்றது என்றால் அந்த ப்ராமிஸை பாத்தீங்கன்னாக்கா அந்த சத்தியத்தை நம்ம கடைபிடிப்பது இல்லை, அந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த சங்கடத்தை போக்குவதா என்ற அந்த தீர்மானத்தை பார்த்தீங்கன்னாக்கா நாம எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல இருப்போம் இல்லையா? ஸோ அப்போ பகவான் மாதிரி நம்ம யோசிச்சோம்னாக்கா கண்டிப்பாக அந்த சத்தியம், அதாவது அந்த பிரதிஜை பாத்தீங்கன்னாக்கா வேஸ்ட். ஸோ அது எப்படின்னாக்கா
ஒரு அதாவது ஒரு நாடே வந்து அடித்து செல்லப்படும் பொழுது துவாரபாலகர்களாக நின்று நான் ரட்சணை செய்கின்றேன் என்பதற்கு சமம் என்று சொல்வார் பகவான். ஸோ எங்கே ஒரு இடத்துல படிச்ச மாதிரி ஞாபகம் எனக்கு அது. ஸோ அதனால வந்து வாயில் காப்பாளர்களாக இருப்பது வேஸ்ட். ஸோ நான் இதை தான் செய்வேன் அப்படின்னு வந்து அடமா பிடிச்சிட்டு அப்படியே நம்ம உட்கார்ந்து இருக்கிறத விட சூழ்நிலைக்கேற்றவாறு அங்கே எவ்வாறு தர்மத்தை நாம பரிபாலிக்க முடியும் என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் நம்ம எல்லாருமே அவருடைய செயல்களால் வந்து தடுமாற செய்து நம்ம எல்லாருமே அவர் வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபியூஷன் பண்ற மாதிரி தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நம்ம தடுமாறக்கூடிய தருணங்களாக தெரியும். ஏன் அர்ஜுனனும் சரி, அதே மாதிரி யுதிஷ்டனும் சரி, இப்போ வந்து அந்த சூழ்நிலைகளை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அவருடைய மாயை சக்தி, அதாவது பாத்தீங்கன்னா அந்தரங்க சக்தியால் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்யக்கூடிய பகவான் செய்யக்கூடிய செயல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. the cause of all causes is the root cause of all causes அப்படிங்கறத வந்து நாம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ஏன்னா ஒரு தாய் வந்து பாத்தீங்கன்னா தந்தை யார் என்று தாயால மட்டும்தான் நமக்கு வந்து அடையாளம் காட்ட முடியும் இல்லையா? அதே மாதிரிதான் பகவான் இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி என்றதை வந்து நம்ம பகவத்கீதையில வந்து பாத்தீங்கன்னாக்கா 4.2 ஸ்லோகத்துல வந்து ரொம்ப அற்புதமாக விளக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ பொய்வாதம் புரிபவன் மட்டுமே அதற்கு எதிராக பேசுவான். ஸோ அவருடைய உயர்ந்த ஆளுமையை பற்றி டவுட் மென்டாலிட்டி படுறவங்க பாத்தீங்கன்னாக்கா 100% வந்து பாத்தீங்கன்னாக்கா they will not know the reality. ஸோ அங்கே நடப்பதெல்லாம் உண்மை அப்படின்னு நினைச்சுண்டு அதையே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது இந்த பௌதீக உலகமே நித்தியமானது, இந்த மாயையிலே அவர்கள் கட்டுண்டு அவர்களுடைய அர்த்தங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அதற்கேற்றாற் போல அமைந்துவிடும். ஸோ சந்திரனுக்கு அப்பால் நாங்கள் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னாக்கா நாம் எல்லாம் வெவ்வேறு கிரகங்களுக்கு எல்லாமே வந்து சேட்டலைட் கம்யூனிகேஷன் மூலியமா பாத்தீங்கன்னாக்கா அஸ்ட்ரோநாட்ஸ் எல்லாம் போயிட்டு வராங்க. அங்கே சில ஆராய்ச்சிகள் எல்லாம் மேற்கொள்கிறார்கள். ஸோ உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து we have entered the moon அப்படின்னு கூட நம்ம வந்து நிறைய இடத்துல சொல்றோம். ஆனா ஒவ்வொரு மனிதனும் வேத அறிவை நேரடியாக அறிந்து கொள்ள விரும்பினாலும் முட்டாள்தனமான அதை அவன் மறந்து விடுகின்றான். தவறாக வழிநடத்தப்படும் மனிதன் ஓர் அதிகாரியை அதாவது விஞ்ஞானியை தான் நம்புகிறான். அதாவது நமக்கு எல்லாமே இந்த புறக்கண்களால் வந்து காணக்கூடியதை மட்டும்தான், டைரக்ட் பிரத்யக்ஷ பிரமான், அதுதான் நம்ம நம்புறமே வழிய அதாவது பாத்தீங்கன்னா இன்னொன்னு ஹையஸ்ட் இதுவா இருக்கக்கூடிய இந்த பகவானுடைய இதை உள்புறமாக நம்ம ஆத்ம ரூபத்துல உணரக்கூடிய அந்த இது வந்து நம்ம என்னைக்குமே மனதளவுல ஏற்றுக்கொள்வதே இல்லை. ஸோ இதன் விளைவாக மக்கள் வந்து பாத்தீங்கன்னா கீழ்வடைந்துள்ளனர். அதாவது மீண்டும் மீண்டும் இந்த பௌதிக உலகத்துல நாம திரும்பி வந்துகிட்டே இருக்கோன்றது வந்து ரொம்ப அற்புதமாக விளக்குகிறார். பெரும் அருவவாதிகளான சங்கராச்சாரியார் கூட பாத்தீங்கன்னா அவர் எழுதிய பகவத்கீதை பாஷ்யம் சங்கர பாஷ்யத்துல வந்து பாத்தீங்கன்னா நாராயணக பரோ அவ்யக்தாத் அண்டம் அவ்யக்த சம்பவம் அண்டஸ்யாந்தஸ்ய தூய்மே லோகஹ சப்தவீபா வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த கோலோக சார்ட்ல பாத்தீங்கன்னாக்கா சப்தவீபா இருக்கும். ஆக்சுவலி தட் இஸ் ஆல்சோ இங்க வந்து நமக்கு நம்ம வெஸ்ட் பெங்கால்ல இந்த ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சைத்தன்ய மகா பிரபுவுடைய அந்த பிறந்த தலமாக சப்தவீபா அதுதான் வந்து சொல்லுவாங்க. ஸோ மேதினி இன்னிலிருந்து நீங்க எல்லாருமே வந்து சைத்தன்ய மகாபிரபுனுடைய அவருடைய டீச்சிங்ஸ் போதனைகளை கேட்க போறீங்க. 18ஆம் தேதி பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் உண்டு. அதாவது அதுக்கான ப்ரோக்ராம்ஸ் உண்டு. அதனால இந்த மந்த் வந்து பாத்தீங்கன்னாக்கா we let us read that book அட்லீஸ்ட் உபயோகமாக இந்த ஒரு திங்களை நாம உபயோகப்படுத்தி கொள்ளலாம். ஸோ பிரபஞ்சமானது ஜட சிருஷ்டிகளில் ஒன்றாகும் இல்லையா? இந்த பௌதீக இருக்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சிருஷ்டிகளில் ஒன்று. ஆனால் நாராயணனும் அத்தகைய ஜட பொருட்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அதாவது கிருஷ்ணா நாராயணா எல்லாருமே ஒண்ணுதான். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜட பொருட்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் தான் அவர் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். பீஷ்மதேவர் உன்னத அறிவை பற்றிய கொள்கை அறிந்த 12 மகாஜனன்களில் மகாஜனாஸ் அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா 12 people அதனுடைய பெயர்கள் எல்லாம் நான் எங்க நோட் பண்ணி வச்சிருக்கேன். நாளைக்கு வேணா கூட சொல்றேன் நான். ஸோ அதாவது மகாஜனாஸ் அப்படிங்கிற அந்த பெயர்கள்ல வந்து ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மதேவரும் ஆவார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா he is the அனாதியானவன், எல்லாவற்றிற்கும் ஆதியானவர். அதுதான் வந்து முழுமுதற் கடவுள் என்று அவரது தீர்மானம் அருவவாதியான சங்கராச்சாரியாலும் உறுதி செய்துள்ளார். இவ்வாறாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்காமல் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன் கீதை மகாத்மியத்திலேயே அவரே பாடியிருக்காரு இல்லையா?
சோ கீதா உபநிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏகேக புத்திரன் வந்து தேவகி புத்திரன் அவரே என்றதை வந்து லாஸ்ட் 7வது ஸ்லோகத்துல வந்து அற்புதமாக விளக்கியிருக்கிறார் சங்கராச்சாரியார். சோ நமக்கு இருப்பது ஒரே கீதை, ஒரே பகவான் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா ஒரே கடவுள் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு நம்ம சங்கராச்சாரியார். சோ பிரம்மதேவராலும் பாகவதத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆன்மீக உலகில் எண்ணிலடங்காத நாராயணர்கள் உண்டு, எண்ணிலடங்காத வைகுண்டங்கள் உண்டு. ஆனா எல்லாமே பகவானுடைய விரிவங்கங்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஜட உலகை சிருஷ்டித்தவரும் வைகுண்ட லோகங்களை பாத்தீங்கன்னாக்கா வைகுண்ட லோகங்களில் நாராயணும் அவரே ஆவார். ஆகவே மனிதர்களுக்கு இடையிலான அவரது நடமாற்றம் மற்றொரு குழப்பத்திற்கு, ஏன்னா அவரை வந்து நாம் எல்லாருமே அவரை வந்து இந்த பௌதீக உடல் என்ற அந்த நோக்கத்துலதான் நம்ம வந்து காண்கின்றோம். ஆனால் அவர் உடலும் ஆன்மரூபமும் தெய்வீகம் வாய்ந்தது, நித்தியமானது என்பது நமக்கு தெரிவது கிடையாது. அவரது எனவே பகவானுடைய நடமாட்டங்களின் மகத்துவத்தை அறியாத மூடர்கள் அவரை மனிதரில் ஒருவராக கருதுகின்றனர். அதனால்தான் வந்து தே டீரைட் ஹிம், அதாவது அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவதூறு கூறுவார்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் 3 சக்திகள் இல்லையா, அதாவது அந்தரங்க சக்தி, ததாசக்தி மற்றும் பாத்தீங்கன்னாக்கா பகிரங்க சக்தி. பகிரங்க சக்தியால் இந்த ஜட இயற்கைகள் எல்லாம் படைக்கப்படுகின்றன, இந்த உயிர்வாழிகள் எல்லாம் படைக்கப்படுகின்றன. அதே மாதிரி அவருடைய அந்தரங்க சக்தியால் அனைத்து உயிர்வாழிகளுக்குள்ளேயும் பரமாத்மாவாக உட்கார்ந்திருக்கார், அந்த வைகுண்டங்களிலும் இருக்கின்றார். ததாசக்தி என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஜீவராசிகளையும் படைத்தவர். அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா தெரிந்து கொள்ளலாம். அதாவது நாம ஒண்ணு இருந்தா ஸ்பிரிச்சுவலுக்கு போகும், இல்லைன்னா நம்ம கீழே தள்ளப்படுகின்றோம். சோ இந்த மாதிரி ஜீவராசிகள் நடுத்தர சக்தியின் அம்சங்கள் என்பதால் சில சமயங்கள் அவை அந்தரங்க சக்தியாலும் சில சமயங்கள் பகிரங்க சக்தியாலும் குழப்பத்தில் ஆடப்படுங்க. ஏன்னா சில சமயத்துல நாம நினைக்கிறது எல்லாமே ஸ்பிரிச்சுவல் ஆங்கிள் நினைப்போம், சிலதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய புறக்கண்களால் பார்த்து அப்படியே தெரிய வேண்டும், அதையே உணர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சக்தி நம்ம அந்த மாதிரி ஒரு ஆலோசனை நமக்கு வரும். அதனால்தான் நமக்கு குழப்பம் என்பது வருகின்றது. சோ ஆன்மீக உலகில் உள்ள ஜீவராசிகளில் உன்னத அன்பு தொண்டை ஏற்று அவர்களுக்கு அன்பு பரிமாற்றம் கொள்கிறார். மேலும் அவரது பகிரங்க சக்தியால் பகிரங்க அவதாரங்களில் வாயிலாக அவர் ஜட உலகில் உள்ள மனிதர்கள், சோ நம்ம இந்த கார்வோதயாக்ஷி விஷ்ணு அவருடைய விரிவாக்கம் பாத்தீங்கன்னாக்கா பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த 3மே நம்ம 14 லோகங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடியது. சோ அவருடைய கார்வோதயாக்ஷி விஷ்ணு ரூபத்துலதான் அது விரிவங்கங்கள் நம்ம ஒரு அண்டத்துக்குள்ள பார்க்கின்றோம். சோ மிருகங்கள் அல்ல தேவர்களுக்குள்ளே அவதரித்து ஜீவராசிகளுக்கு தன்னிடமுள்ள மறந்து போன உறவை புதுப்பிக்கின்றார். ஆனால் பீஷ்மரை போன்ற பெரும் அதிகாரிகள் பகவானின் கருணையால் அவரது மாயையின் குழப்பத்திலிருந்து தப்புகிறார்கள். சோ இந்த ஞானத்தை உணர்ந்தவர்கள் அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருக்கின்றது. எஸ் 19வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா மல்லிகா மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்க. சோ அஷ்யானுபாவம் பகவன் வேத குய்யதமம் சிவஹ தேவர்ஷிர் நாரதஹ சாக்ஷாத் பகவன் கபிலோ நிருபஹ. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அஸ்யானுபாவம் பகவான் வேத குஹ்யதமம் சிவஹ தேவர்ஷிர் நாரதஹ சாக்ஷாத் பகவான் கபிலோ நிருபஹ. அஸ்ய அவரது அனுபாவம் பெருமைகளை பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த வேத அறிகிறார். குக்கியதமம் மிகவும் ரகசியமாக சிவபெருமான் தேவ ரிஷி தேவர்களுக்கிடையிலான மிக சிறந்த ரிஷி நாரதர் சாட்சாத் நேரடியாக பகவான் பரமபுருஷ பகவான் கபிலர் நிருப ராஜனே. மொழிபெயர்ப்பு. ராஜனே, சிவபெருமான் தேவரிஷியான நாரதர் மற்றும் பகவானின் அவதாரமான கபிலர் ஆகியோர் பகவானுடன் கொண்ட நேரடியான தொடர்பின் வாயிலாக மிகவும் இரகசியமான அவரது பெருமைகளை பற்றி நன்கு அறிந்துள்ளனர். பொருளுரை. பகவானின் தூய பக்தர்கள் அனைவரும் பாவர்கள் அல்லது பகவானின் பெருமைகளை வெவ்வேறு விதமாக அறிந்திருப்பவர்களாவர். பகவானின் அவதாரங்கள் எண்ணிலடங்காதவை ஆகும். அதை போலவே அவரது தூய பக்தர்களும் எண்ணற்றவர்களாக உள்ளனர். இவர்கள் வெவ்வேறு உறவு முறைகளில் தொண்டை பரிமாறிக்கொள்வதில் ஈடுபட்டுள்ளனர். சாதாரணமாக பகவானின் மிகச்சிறந்த பக்தர்கள் 12 ஆவர். அவர்கள் பிரம்மா, நாரதர், சிவன், குமாரர், கபிலர், மனு, பிரகலாதர், பீஷ்மர், ஜனகர், சுகதேவ கோஸ்வாமி, பலிமகராஜன் மற்றும் யமராஜர். பீஷ்மதேவர் அவர்களில் ஒருவர் என்ற போதிலும் பகவானின் பெருமைகளை அறிந்த 12 முக்கியமான 3 பெயர்களை மட்டுமே குறிப்பிட்டுள்ளார். தற்காலத்து பெரும் ஆச்சாரியர்களில் ஒருவரான
ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரர் பின்வருமாறு விளக்குகிறார். அனுபாவ அல்லது பகவானின் பெருமையானது பரவச நிலையிலுள்ள பக்தனால் முதலில் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இந்த பரவச நிலைக்கான அறிகுறிகள் வியர்த்து போதல், நடுக்கம், கதறல், உடல் வெடிப்புகள் முதலியவையாகும். இவை பகவானின் பெருமைகளை நன்கு புரிந்து கொள்வதால் மேலும் அதிகரிக்கின்றன. இத்தகைய பாவநிலை யசோதைக்கும் பகவானுக்கும் இடையிலும், பகவானை கயிற்றால் கட்டுதல், அர்ஜுனருக்கும் பகவானுக்கும் இடையிலும், பகவான் அர்ஜுனனின் சாரதியாக இருத்தல் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. அவரது பக்தர்களின் முன் கீழ்ப்படிந்த நிலையில் இருக்கும் பொழுது பகவானின் இப்பெருமைகள் வெளிப்படுகின்றன. மேலும் அது பகவானுடைய பெருமைகளின் மற்றொரு அம்சமாகும். சுகதேவ கோஸ்வாமியின் குமாரர்களும் உன்னத நிலையில் இருந்த போதிலும் அவர்கள் பாவத்தின் மற்றொரு அம்சத்தினால் பகவானின் தூய பக்தர்களாக மாற்றப்பட்டனர். பக்தர்கள் மீதும் பகவானால் சுமத்தப்படும் பெருந்துன்பமானது பகவானுக்கும் பக்தர்களுக்கும் இடையிலுள்ள பாவ பரிமாற்றத்தின் மற்றொரு வகையாகும். பகவான் கூறுகிறார், என் பக்தனை நான் துன்பத்தில் புகுத்துவதால் பக்தன் தூய்மை அடைந்து உன்னதமான பாவத்தை என்னுடன் பரிமாறிக்கொள்வதில் அதிகமான தகுதியை பெறுகிறான். பக்தனை பௌதீக உறவுகள் என்னும் மாயையிலிருந்து விடுவிப்பதற்கு அவனை பௌதிக துன்பங்களில் புகுத்த வேண்டியது அவசியமாகிறது. பௌதீக உறவுகள் ஜட இன்பத்தை அடிப்படையாக கொண்டவையாகும். ஜட இன்பமோ முக்கியமாக பௌதீக வசதிகளை நம்பியிருக்கிறது. ஆகவே பௌதீக வசதிகளை பகவான் பறித்து கொள்ளும் பொழுது பகவானின் உன்னத அன்பு தொண்டால் பகவான் முழுமையாக கவரப்படுகிறான். இவ்வாறாக பௌதீக வாழ்வென்னும் சேற்றிலிருந்து பகவான் வீழ்ந்த ஆத்மாவை பறித்து கொள்கிறார். பக்தர்களுக்கு பகவான் அளிக்கும் துன்பமானது தீய செயலால் விளையும் துன்பத்திலிருந்து வேறுபட்டதாகும். மேலே குறிப்பிட்டது போல் மகாஜனங்களான பிரம்மா, சிவன், நாரதர், கபிலர், குமாரர் மற்றும் பீஷ்மரை போன்றவர்களுக்கு பகவானின் இப்பெருமைகள் அனைத்தும் நன்கு தெரிந்திருந்தன. மேலும் இவர்களின் கருணையால் அதை ஒருவரால் புரிந்து கொள்ள இயலும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ ஒரு பக்தனுக்கு பாத்தீங்கன்னாக்கா சங்கடம் வருகின்றது, துயர் வருகின்றது என்றால் பகவான் எதையாவது நம்ம கிட்ட இருந்து பறிச்சுட்டாங்கன்னாக்கா அதை பார்த்து நம்ம கண்டிப்பாக நாம இன்னும் இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை அடைவதற்கான மார்க்கத்தை நமக்கு வழங்குகிறார் என்று அர்த்தம். அந்த துன்பத்தை துன்பமாக கருதாமல் பகவானுடைய கருணையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம வளர்த்து கொள்ளணும். இது உன்னதமான பக்தனுடைய சுபாவமாக மாறுகின்றது. ஆனா அந்த நிலை பற்றி நமக்கு தெரியாது. அதை தெரிவிக்கிறாரு நம்ம பிரபுபாதர் இந்த பொருளுரையில ரொம்ப அற்புதமாக விளக்குகிறார். சோ அஷ்யானுபாவம் பகவன் வேத குய்யதமம். அதாவது பாத்தீங்கன்னாக்க குய்யதமம் என்றாலே நமக்கு தெரியும் எவ்வாறெல்லாம் நாம பக்தி தொண்டு செய்வது, ஹவு வி கேன் சர்வ் ஹிம் அப்படிங்கிறது தான் குய்யதமம் குறிப்பது. சோ சிவஹ தேவரிஷி நாரதக, அதாவது சிவபெருமான், தேவரிஷி நாரதர், சாக்ஷாத் பகவன் கபிலோ நிருபக, அதாவது கபிலமுனி. சோ அதாவது இப்பதான் நான் சொன்னேன் அந்த மகாஜனர்கள் அந்த 12 பேருன்றதுல பாத்தீங்கன்னாக்கா இதைதான் குறிக்கின்றது. சோ இங்க கீழே லிஸ்டே பண்ணிருக்காங்க. சோ ஐ ஹவ் நோட் இட் டவுன். பட் இங்க கொடுத்திருக்காங்க. இந்த ஸ்லோகத்துல இருக்கிறது எனக்கு தெரியாது. பட் இட் ஹஸ் பீன் கிவன் ஹியர். சோ இது நீங்க பார்த்துக்கலாம். சிவபெருமான், தேவரிஷியான நாரதர் மற்றும் பகவானின் அவதாரமான கபிலர் ஆகியோர் பகவானுடன் கொண்ட நேரடியான தொடர்பின் வாயிலாக மிகவும் ரகசியமான அவரது பெருமைகளை பற்றி நன்கு அறிந்திருந்தார்கள். அதாவது பாத்தீங்கன்னா பகவானுடைய அந்தரங்க சக்தியால் அவருடைய அந்த பெருமைகளை பற்றி அவர்கள் உணர முடிந்தது. சோ பகவானின் தூய பக்தர்கள் அனைவருமே பாவர்கள், அதாவது பகவானின் பெருமைகளை வெவ்வேறு விதமாக அறிந்திருப்பவர்கள். ஏனென்றால் அவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவர்கள் எந்த விதத்தில் அதை அனுபவித்தார்கள், எந்த விதத்தில் அவர்கள் உணர்ந்தார்கள் என்று பொறுத்துதான், அதனால்தான் பாவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சோ பகவானின் அவதாரங்கள் எண்ணில் அடங்காதவை. அதை போலவே அவரது தூய பக்தர்களும் எண்ணற்றவர்களாக உள்ளனர். இவர்கள் வெவ்வேறு உறவு முறையில்
தொண்டை பரிமாறிக்கொள்வதில் ஈடுபட்டுள்ள நமக்கு தெரியும் இல்லையா. அதாவது டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் ரிலேஷன்ஷிப்ஸ் பாத்தீங்கன்னா டோட்டலி 12 விதத்துல நம்ம வந்து பகவானோட பாத்தீங்கன்னா சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். 5 வந்து பாத்தீங்கன்னாக்கா நேரடியானது, இன்னும் 9 இன்னும் 7 வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்டைரக்ட். அதாவது இந்த 5க்கும் சம்பந்தப்பட்ட நிலையில பார்க்கும் பொழுது ஒருவருடைய குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு அவர்களுடைய பரிமாணங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது எல்லாமே வந்து இந்த சுபாவங்கள் தான். குரோதமாக கோவப்படுறது, அதுக்கப்புறம் வந்து கருணையோடு பார்ப்பது, தூய்மையான அந்த பார்வை. அதாவது பாத்தீங்கன்னா பக்தியோட அரைவணை அந்த மாதிரி ஒரு நிலை எல்லாமே வந்து வெளிப்படுத்துவார்கள். அதை போலவே அவரது தூய பக்தர்களும் இவர்கள் வெவ்வேறு முறைகளில் தொண்டை பரிமாறிக்கொள்வதில் ஈடுபட்டுள்ளனர். சாதாரணமாக பகவானின் மிகச் சிறந்த பக்தர்கள் பாத்தீங்கன்னாக்கா 12. அவர் யார் என்றால் பிரம்மா, நாரதர், சிவன், இது குமாரர்கள். அதாவது சனதா, சனந்தா, சனாதனா, அதுக்கப்புறம் வந்து சனத்குமாரா, இந்த 4 குமாரர்கள். கபிலர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சாங்கிய யோகத்தை எழுதியவர். மனு, மனித குல தந்தையான மனு. பிரகலாதர், பீஷ்மர், ஜனகர் நமக்கு தெரியும் இல்லையா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம சீதா பிராட்டியோட தந்தை. அதுக்கப்புறம் சுகதேவ் கோஸ்வாமி, பலி மகாராஜன் மற்றும் யமராஜர். பீஷ்மதேவர் பாத்தீங்கன்னாக்கா அவர்களில் ஒருவர் என்ற போதிலும் பகவானின் பெருமைகளை அறிந்த 12 முக்கியமான மூவர்கள் பெயர்கள் மட்டுமே பாத்தீங்கன்னாக்கா குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்காலத்து பெரும் ஆச்சாரியர்களில் ஒருவரான ஸ்ரீ விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் பின்வருமாறு கூறுகிறார். அதாவது அனுபாவக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானின் பெருமையானது பரவச நிலையில் உள்ள பக்தனால் முதலில் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அதாவது பாவ பக்தியை பற்றி சொல்லியிருக்காங்க இங்க. அதாவது நம்ம எல்லாமே சாதன பக்தி தான் பண்ணிட்டு இருக்கோம். சாதன பக்தியில வந்து விதி பக்தியிலிருந்து நம்ம வந்து ராகனுகா பக்தி போனாதான் அதுக்கப்புறம் தான் நம்ம பரவச நிலைக்கு போக முடியும். அதுக்கப்புறம் பிரேம பக்தி இல்லையா. அப்படி பரவச நிலைக்கான அறிகுறிகள் பாத்தீங்கன்னாக்கா வியர்த்து போதல், நடுக்கம், கதறுதல், உடல் வெடிப்புகள் முதலியவை ஆகும். அதாவது நமக்கு வந்து பக்தி பரவசம் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம உடல்ல வந்து அதற்கான ஒரு இது வந்து அறிகுறிகள் வந்து தெரியும் ஆக்சுவலி. நடுக்கம், வியர்த்து போதல், கதறுதல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா உடல் வெடிப்புகள் முதலியவை ஆகும். இவை பகவானின் பெருமைகளை நன்கு புரிந்து கொள்வதால் மேலும் அதிகரிக்கின்றன. இத்தகைய பாவநிலை பாத்தீங்கன்னாக்கா யசோதைக்கு, அதாவது பாத்தீங்கன்னா பகவானுக்கு இடையிலே இது தாமோதர் லீலை இல்லையா. அதுக்கப்புறம் அர்ஜுனனும் பகவானுக்கும் இடையில பாத்தீங்கன்னாக்கா இப்ப பார்த்த சாரதியாக பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருக்கு தேர் ஓட்டி அங்கே உபதேசங்களை புரிந்தார், பகவத்கீதை வந்து சொன்னார் என்பது நமக்கு தெரியும். அவர்களது பக்தர்களின் முன் கீழ்ப்படிந்த நிலையில் இருக்கும் பொழுது பகவான் பெருமைகளை வெளிப்படுத்துகிறார். அதாவது சாரதியாக இருந்தப்ப பாத்தீங்கன்னாக்கா இத்தகைய பெருமைகளை எல்லாம் அவர் வெளிப்படுத்துகிறார். He will become அவருடைய பொசிஷன் தாழ்ந்த நிலையில நின்றாலுமே அதாவது பகவானுடைய அவருடைய ஞானங்கள், அவர் என்ன சொல்ல வரார், எதை வந்து அவர்களுக்கு வழங்கணும்னு நினைக்கிறார், இது எல்லாமே வந்து பகவான் அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். மேலும் அது பகவானுடைய பெருமைகளில் மற்றொரு அம்சமாகும். சுகதேவ் கோஸ்வாமியும் குமாரர்களும் உன்னதலில் இருந்த போதிலும் அவர்கள் பாவத்தின் மற்றொரு அம்சத்தினால், அதாவது பாவ பக்தி அம்சத்தினால் பகவானின் தூய பக்தர்களாக மாற்றப்பட்டனர். பக்தர்கள் மீது பகவானால் சுமத்தப்படும் பெருந்துன்பமானது பகவானுக்கும் பக்தர்களுக்கும் இடையில் உள்ள பாவ பரிமாற்றத்தின் மற்றொரு வகையாகும். அதாவது பாவ பக்தி அதனுடைய பரிமாற்றங்களால் பாத்தீங்கன்னாக்கா அது வந்து விளக்கப்படுகின்றது. இப்ப கூட பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் எல்லாமே எப்பொழுதுமே சதா சர்வ காலம் துன்ப நிலையில் தான் இருந்தார்கள். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கருணையால் பாத்தீங்கன்னாக்கா அதையெல்லாம் அவர்கள் வந்து கடந்து செல்வதற்கு வந்து ஒரு வழி கிடைத்தது. தூய பக்தியில் இருப்பவர்களுக்கு அவர் இழைக்கக்கூடிய துன்பம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக பந்தத்திலிருந்து அவர்கள் வந்து விடுதலை அடைவதற்கான மார்க்கத்தை வந்து வழங்குகிறது. பக்தனை பௌதீக துன்பங்களில் புகுத்த வேண்டி அவசியமாகின்றது. பௌதீக உறவுகள் ஜட இன்பத்தை அடிப்படையாக கொண்டவையாகும். ஜட இன்பமும் முக்கியமாக பௌதீக வசதிகளை நம்பி இருக்கின்றது இல்லையா. நாம கூட வந்து இந்த பிரபஞ்சத்துல சுகமாக இருக்கணும்னா நமக்கு வேண்டிய எல்லாமே வந்து இருந்தால் சுகம் என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து புரிய ஆரம்பிக்கின்றது. ஆகவே பௌதீக வசதிகளை பகவான் பறித்து கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நம்மளுடைய அதாவது இந்த மெட்டீரியலிஸ்டிக்
என்டர்டெயின்மெண்ட் எல்லாமே நம்ம கிட்ட இருந்து பாத்தீங்கன்னாக்கா பறிச்சுட்டாருனாலே இங்க சுகமான வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு எளிமையான வாழ்க்கையாக மாறும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவான் அந்த பக்தனை வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னத நிலைக்கு எடுத்து செல்வதற்காகவே அவ்வாறு செய்கிறார். சோ இழப்பு என்று ஒன்று ஏற்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் ஒன் ஆஃப் த டிவோட்டி ஐ திங்க் வள்ளி மாதாஜி அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சிறு வயது முதலே தன்னுடைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்ல வச்சாங்கன்ட்டு மேபி ஷி ஹஸ் எக்ஸ்பிரஸ்டாரு அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து சொன்னாங்க இல்லையா. எல்லாம் நல்லா வாழ்ந்த நம்ம இதுல கூட பார்த்தோம் நல்லா வாழ்ந்த குடும்பம் அப்படின்னு நம்ம நிறைய சொல்லுவோம். ஆனா இப்போ ஏதுமற்ற நிலையில் இருப்பவர்களும் அப்படின்னு நம்ம ஊர்ல கூட நம்ம பார்த்திருப்போம். ஆனா இருந்தாலும் அந்த குணாதிசயம் பாத்தீங்கன்னா அவர்களிடத்தில் இருக்கும். ஸோ அந்த உத்தமமான குணங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வழி வழியாக வந்த குணங்கள் அவரை விட்டு நீங்குவது கிடையாது. எத்தகைய துன்ப நிலை இருந்தாலுமே அந்த துன்ப நிலையில் இருந்தாலும் பகவான் மீது பக்தி அவர்கள் எள்ளளவுமே அவர்கள் குறைத்து கொள்ள மாட்டார்கள். நமக்கு எதுமற்ற நிலையை அவர் வழங்கினாலும் நம்ம இந்த சுகமான இந்த பௌதிக சுகத்துல நம்மளை நாம ஈடுபடுத்தி கொண்டோம் என்றால் கண்டிப்பாக நம்ம வந்து பகவானிடத்தில் போகக்கூடிய மார்க்கத்திற்கு நமக்கு வந்து வழி கிடைப்பது கிடையாது. அதனால்தான் நம்மள வந்து பாத்தீங்கன்னாக்கா சிம்பிளிசிட்டி ஈவன் இப்ப நம்ம வந்து இவர் அன்பு படுக்கையில வந்து படுக்கணும் பீஷ்மர் அப்படின்னு நினைச்சாரு. எதுக்குன்னா அவருடைய இறுதி பிரயாணம் வந்து சுகமாக அமையணுன்றதுக்காக தான். அதாவது நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளுடைய இந்த பௌதீக சுமையை நாம குறைத்து வைக்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம பாத்தீங்கன்னாக்கா போகக்கூடிய மார்க்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எளிமையாகவும் ஈஸியாகவும் அமைகின்றது. ஏனென்றால் இந்த பாரங்கள் எல்லாம் நம்ம சுமந்திருந்தா நமக்கு வந்து அந்த மார்க்கத்தினுடைய உன்னத தன்மை நமக்கு புலப்படுவதே கிடையாது. சோ ரொம்ப இந்த 4 லாஸ்ட் 5-6 வரி பாத்தீங்கன்னாக்கா நம்ம வாழ்க்கையில ஒவ்வொருத்தருமே புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று. நமக்கு செல்வங்கள் இல்லை, அதுக்கப்புறம் போதுமான வசதி வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். நமக்கு பகவான் என்ன கொடுத்திருக்கார் அதுல வந்து நம்ம வந்து எப்படி நம்ம வாழ முடியும் என்பதை நாம வந்து ஏற்றுக்கொண்டு மனப்பக்குவத்தை நாம் அடைந்தோம் என்றாலே அதாவது ஏதுமற்ற நிலையில் கூட நம்ம வந்து சுகத்தை வந்து நம்மளால வந்து அனுபவிக்க முடியும். சந்தோஷத்தை நம்மளால வந்து அதிலிருந்து வரக்கூடிய சந்தோஷத்தையும் நம்மளால வந்து ஏற்றுக்கொள்ள முடியும். சோ மேலே குறிப்பிட்டது போல மகாஜனங்களான பிரம்மா, சிவன், நாரதர், கபிலர், குமாரர் மற்றும் பீஷ்மரை போன்றவர்களும் பகவானின் இப்பெருமைகள் அனைத்தையுமே அறிந்தவர்கள் தான். மேலும் இவர்களின் கருணையால் அதை ஒருவரால் புரிந்து கொள்ள இயலும். அதாவது அவர்கள் இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பீஷ்ம தேவர் வந்து யுதிஷ்ட மகாராஜாக்கு இந்த ஞானத்தை வந்து போதிக்கின்றார். சோ அதனால இந்த சிம்பிளிசிட்டி அதாவது அதை பத்தி நம்ம தெரிந்து கொள்ளணும். எத்தகைய நிலையில் இருந்தாலும் நாம வந்து சிம்பிளாக இருக்க பழகி கொள்ள வேண்டும். அந்த நிலை வாழ்ந்தாலா நம்மளுடைய நிலை அதாவது மாற்றங்களுக்கு உட்பட்டுதான் மனித வாழ்க்கை. அதாவது ஒரு சைனுசாய்டல் வேவ் மாதிரிதான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு அலையை போன்றதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. சோ அதாவது ஏற்றங்கள் இருக்கும், கீழையும் வரும், மேலையும் போகும். சோ இந்த நிலைகள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில பார்க்கும் பொழுதும் நம்ம சிம்பிளா வாழ கத்துண்டாலே நம்ம இந்த ஏற்றங்கள் வரும்பொழுதும் சரி, இறக்கங்கள் வரும்பொழுதும் சரி, எதற்காக ஏற்றம் வரும்பொழுது அகங்காரமும் இருக்காது, இழப்பு வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து அது இல்லையே என்ற ஏக்கமும் இருக்காது. சோ ஒரு பக்குவப்பட்ட நிலையை நம்ம வந்து அடைகின்றோம். அப்படிப்பட்ட பக்குவப்பட்ட நிலையில் இருப்பவர்களுடைய கருணையால் மட்டுமே ஒருவர் இந்த ஞானத்தை வந்து அவர்களால் வந்து புரிந்து கொள்ள முடியும். பத்மா மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணி வாசிங்க 20th ஸ்லோகம். சோ எம் மன்யசே மாதுலேயம் பிரியம் மித்ரம் சுஹ்ருதமம் அகரோக சவியம் தூதம் சௌஹ்ருத தாத் அத சாரதிம். வாசிங்க மாதாஜி. எம் மன்யசே வாசிங்க. எம் மன்யசே மாதுலேயம் பிரியம் மித்ரம் சுகர்தமம் அகரோ சசிவம் தூதம் சௌஹ்ரு தாத் அத சாரிதம். எம் நபர் மன்யசே நீ நினைக்கிறாய், மாதுலேயம் மாமன், பிரியம் மிகவும் பிரியமான, மித்ரம் நண்பர், சுஹ்ருதமம் நலத்தை விரும்புபவர், அகரோ நிறைவேற்றிய, சசிவம் ஆலோசனை,
தூதம் தூதர், சௌஹுர்த ஆதரவால் அதனால் சாரதி மொழிபெயர்ப்பே. ராஜனே, அறியாமையால் உனது மாமன் என்றும் மிக பிரியமான நண்பர் என்றும் உன் நலம் விரும்புபவர் என்றும் ஆலோசகர் என்றும் தூதர் என்றும் மற்றும் ஆதரவாளர் என்றும் நீ நினைத்திருந்த அந்நபர் அதே பரமபுருஷராகிய ஸ்ரீ கிருஷ்ணரே ஆவார். பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களுடன் மாமன், சகோதரர், நண்பர், நலம் விரும்புவர், ஆலோசகர், தூதர், ஆதரவாளர் முதலான உறவுகளை கொண்டிருந்த பொழுதிலும் எப்பொழுதும் பரமபுருஷ பகவானாகவே இருந்தார். காரணமற்ற கருணையினாலும் அன்பினாலும் அவரின் தூய பக்தர்களுக்கு அவர் எல்லா வகையான சேவைகளையும் செய்தார். அதனால் பரமபுருஷர் என்னும் அவரது நிலையை அவர் மாற்றிக்கொண்டார் என்பது அர்த்தமற்ற ஒரு சாதாரண மனிதராக நினைப்பது மிகப்பெரிய அறியாமை. அறியாமை ஆகும். எஸ். சோ இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா பீஷ்ம தேவர் என்ன உரைக்கின்றார் என்றால், சோ பாண்டவர்களுக்கு உறவு முறை என்ற போதுல மாமன் என்ற முறை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா நண்பன் என்ற முறையில் பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் அவரின் பாண்டவர்களின் நலத்தை விரும்புவோர் என்றும் ஆலோசனைகளை எல்லாம் வழங்குபவர் என்றும் இவர்களுக்காக தூது சென்றார் இல்லையா, தூதர் என்றும் இவருக்கு சப்போர்ட் பண்றவர் என்றும் எல்லாரும் நினைப்பாங்க. ஏன்னா எல்லாமே இது பௌதீக செயல்கள் நிறைந்த செயல்கள்ல தான் இந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் எல்லாம் இங்கே சொல்லப்படுகின்றது. ஆனால் பகவான் இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி, பரம புருஷர் ஆவார் என்பதையும் நாம உணரணும்ன்றத பாத்தீங்கன்னாக்கா நம்ம பீஷ்ம தேவர் பாண்டவர்களுக்கு எடுத்துரைக்கிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாத்தீங்கன்னாக்கா இந்தந்த உறவு முறையில பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சம்பந்தம் இருக்கின்றது. எப்பொழுதும் பரம புருஷனாகவே இருந்தார். காரணமற்ற கருணை, அதாவது பாத்தீங்கன்னா எந்த விதமான காரணமும் தேவையில்லை அவர் நமக்கு கருணை புரிவதற்கு. சோ அப்படிப்பட்ட ஒரு அவருடைய பக்தர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு he doesn't have any reason to show his mercy. பக்தர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அவர் அந்த கருணையை கொடுக்கின்றார். அன்பினாலும் அவரது தூய பக்தர்களுக்கு எல்லா வகையான சேவைகளையுமே செய்தார். ஆனா அதனால் பரமபுருஷர் என்னும் அவரது நிலையை அவர் மாற்றிக்கொண்டார் என்பது அர்த்தம் இல்லை. அந்த நிலையில் அவர் எப்பவுமே தான் இருக்கார். ஆனா இந்த சூழ்நிலைக்கு அவர் என்ன கடமையை செய்யணுமோ அதை செய்யறார். அவரை ஒரு சாதாரண மனிதனாக நினைப்பது மிகப்பெரிய அறியாமையாகும். அதாவது நம்மளுடைய அறியாமை, இக்னரன்ஸ் அப்படிங்கறது நாம தெரிந்து கொள்ளணும். எஸ். நெக்ஸ்ட் 21 ஸ்லோகம். மணிமேகலை மாதாஜி. ஓகே, மணிமேகலை மாதாஜி வாசிங்க. சர்வாத்மனஹ சமத்ருஷோஹி அத்வயஷானாஹ ஹந்த்ருதே தத்கிருதம் மதிஹி வைஷம்யம் நிர்வத்யஷ்யஹ ந கவச்சித். எஸ், வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சர்வாத்மன சமத்ருஷோஹி அத்வயஸ்யான ஹங்க்ருதேஹி தத்கிருதம் மதி வைஷ்யம் நிரவத்யஷ்ய ந க்வசித். சர்வ ஆத்மன எல்லாருடைய இதயத்திலும் இருப்பவரின், சமத்ருஷ அனைவரிடமும் சம அன்பு கொண்டவர்கள், ஹி நிச்சயமாக, அத்வைஷ்ய பரமபுருஷரின், அனஹங்கிருதே பௌதீக உறவுகள் என்னும் பொய் அகங்காரத்திலிருந்து விடுபட்டவர், தத்கிருதம் அவரால் செய்யப்படும் அனைத்தும், மதி உணர்வு, வைஷம்யம் வேறுபாடு, நிரவத்தியஸ்ய எல்லா பற்றிலிருந்தும் விடுபட்டவர், நான் ஒருபோதும் இல்லை, பசித் எந்த கட்டத்திலும். மொழிபெயர்ப்பு மாதாஜி கொஞ்சம் ஸ்க்ரோல். பரமபுருஷ பகவான் என்பதால் அவர் அனைவருடைய இதயத்திலும் இருக்கிறார். அனைவரிடமும் சம அன்பு கொண்டவரான அவர் வேற்றுமை என்னும் பொய் அகங்காரத்திலிருந்து விடுபட்டவராவார். எனவே சமநிலை கொண்டவரான அவரது செயல்களும் பௌதிக களங்கத்திலிருந்து விடுபட்டவையாகும். பொருளுரை. அவர் பூரணமானவர் என்பதால் அவரிலிருந்து வேறுபட்டு இருப்பது எதுவுமே இல்லை. அவர் கைவல்யம் எனப்படுகிறார். அதாவது சிருஷ்டியில் அவரை தவிர வேறொன்றும் இல்லை. அனைத்தும் அனைவரும் அவரது சக்தியின் தோற்றங்களே. இவ்வாறாக அவரது சக்தியிலிருந்து வேறுபடாதவரான அவர் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறார். சூரியன் எப்படி சூரிய கதிர்களால் எங்கும் பரவி இருக்கிறதோ அவ்வாறே பகவானும் அவரது சக்தியினால் எல்லா இடங்களிலும் பரவி இருக்கிறார்.
அவர் எல்லாருடைய இதயத்திலும் பரம வழிகாட்டியான பரமாத்மாவாக இருக்கிறார். இவ்வாறு அவர் ஏற்கனவே அனைத்து ஜீவராசிகளுக்கும் சாரதியாகவும் ஆலோசகராகவும் இருக்கிறார். எனவே அவர் அர்ஜுனனின் சாரதியாக இருந்த பொழுது உன்னதமானது அவரது நிலையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. உண்மையில் பக்தி தொண்டின் பலம்தான் அவரை தேரோட்டியாகவோ அல்லது தூதராகவோ தோன்றச் செய்கிறது. பௌதீக வாழ்வுடன் அவர் செய்ய வேண்டி இருப்பது ஒன்றுமில்லை என்பதால் அவர் பூரண ஆன்ம சுரூபியாக விளங்குகிறார். இதனால் அவருக்கு உயர்ந்த செயலும் இல்லை, தாழ்ந்த செயலும் இல்லை. அவர் பரமபுருஷ பகவானாக இருப்பதால் அவரிடம் பொய் அகங்காரம் இல்லை. இதனால் அவருக்கு வேறான எந்த பொருளுடனும் அவர் தம்மை அடையாளப்படுத்திக் கொள்வது இல்லை. அவரை பொறுத்தவரை ஜட அகங்காரமானது அவருக்குள் சமநிலைப்படுத்தப்பட்டு விடுகிறது. ஆகவே அவரது தூய பக்தர்களின் தேரோட்டியாவதனால் அவர்களை விட தாழ்ந்தவராவதாக அவர் உணர்வதில்லை. தூய பக்தர்களால் மட்டுமே பாசமுள்ள பகவானிடமிருந்து சேவையை பெற முடியும். அதுவே அவர்களின் பெருமையாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அதாவது பாத்தீங்கன்னா இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா அர்ஜுனன் ஒரு தூய பக்தன் ஆவான். சோ நாம அவருக்கு பகவானுக்கு நாம செய்யும் பொழுது சேவை செய்யும் பொழுது பகவானும் பாத்தீங்கன்னாக்கா he will reciprocate. நாம எந்த விதத்துல பகவானுக்கு வந்து சேவையை செய்கின்றோமோ அதே விதத்துல பகவானும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெசிப்ரோகேட். நம்பிக்கையோட முழு மனத்தோட அவருக்கு நாம சேவை செய்தால் அவருடைய அனுகிரகமும் பாத்தீங்கன்னாக்கா அதே மாதிரிதான் நமக்கு கிடைக்கும். நம்ம அனுகிரகம் வேண்டி நம்ம வந்து செய்யலைன்னாலும் நம்மளுடைய கடமையாகவும் பகவானுடைய கைங்கரியமாகவும் ஏற்றுக்கொண்டு செய்யும் பொழுது நமக்கு என்ன பகவான் செய்யணுமோ நம்ம கிட்ட எது இல்லையோ அதை கொடுக்கிறார் அவர். சோ நம்மிடத்தில் இருப்பவத்தை வந்து ரட்சித்தும் நம்மிடம் ஏது இல்லையோ அது பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து வழங்குகிறார். ஃபார் எக்ஸாம்பிள், அதாவது தீய குணங்கள் இருக்கின்றது, நன்மையான குணங்கள் இல்லை என்றால் தீய குணங்களை அழித்து நன்மையான குணங்களை எல்லாம் வணங்கக்கூடிய ஒரு சக்தி வந்து பகவானுக்கு உண்டு ஆக்சுவலி. சோ நமக்கு எது நன்மையோ அதை தான் பகவான் நமக்கு கொடுப்பார். சர்வாத்மனக சம திருஷோசிஹி அத்வயஸ்யான ஹங்கிருதேத தத்கிருதம் மதிஹி வைஷம்யம் நிர்வத்யஸ்ய ந கவச்சித். ஓகே, சோ பரமபுருஷ பகவான் என்பதால் அவர் அனைவருடைய ஹிருதயத்திலுமே இருக்கின்றார். அனைவரிடமும் பாத்தீங்கன்னாக்கா சம அன்பு கொண்டவராக தான் அவர். வேற்றுமை என்னும் பொய் அகங்காரத்திலிருந்து விடுபட்டவர். யாரையுமே வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண மாட்டார். ஆனா பக்தர்களுக்கு அனுகிரகம் ஜாஸ்தி கொடுப்பார். ஏனென்றால் பக்தர்கள் அவரிடத்தில் தூய அன்பு என்னும் அதை வந்து அவர்கள் வந்து செய்யும் பொழுது அதற்கேற்றவாறு பகவானும் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்றார். சோ நார்மலா இருக்கிறவங்களுக்கு என்ன அவர்கள் வந்து ரட்சணை வழங்க வேண்டுமோ அந்த ரட்சணை வந்து பகவான் வழங்கிட்டுதான் இருக்கார். அதனால்தான் நம்ம இவ்வளவுனா இருந்துட்டு இருக்கோம். இல்லைன்னா இன்னும் அத கடினமான சூழ்நிலை தான் நம்ம பார்ப்போம் இல்லையா. எல்லாருமே வந்து சேவிக்கிறது கிடையாது. சோ பக்தி எல்லாருமே செய்யறது கிடையாது. பக்தி செய்பவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து அந்த அருள் என்பது வழங்குகிறார். ஆனா பக்தி செலுத்தாத இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னாக்கா நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர்களுக்கு கூட ஹிருதயத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நார்மலா ஒரு மனிதனுக்கு என்ன ஆசீர்வாதங்கள் என்ன கருணை புரியணுமோ அதையும் பகவான் செய்துட்டுதான் இருக்கார். சோ எந்த பேதபாவத்தையும் அவர் வந்து செய்வதில்லை. அவர் பூரணமானவர் என்பதால் அவரிலிருந்து வேறுபட்டு இருப்பது, அதாவது he is the complete whole, அனைத்தும் அவருக்குள்ளேயே அடக்கம் என்பது நமக்கு தெரியும். அதனால்தான் கைவல்யம் எண்ணப்படுகின்றார். அதாவது இந்த சிருஷ்டியே பாத்தீங்கன்னாக்கா அவரை தவிர வேறு ஒன்றும் இல்லை. இந்த சிருஷ்டியே பரமாத்மாவே சிருஷ்டி அப்படிங்கிறத வந்து நாம தெரிந்து கொள்ளணும். அனைவரும் அவரது சக்திக்கின் தோற்றங்களே. நாம் எல்லாரும் கூட பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அம்சங்களே. இவ்வாறாக அவரது சக்தியிலிருந்து வேறுபடாதவரான அவர் எல்லா இடங்களிலுமே நிறைந்திருக்கிறார். சூரியன் எப்படி பிரகாசத்தை இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கின்றதோ அதே மாதிரிதான் அவர் எல்லா உயிர் வாழிகளின் இதிலிருந்து இருக்கார், அப்படி பரவி இருக்கின்றார் என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். தோன்றாத அருவமாக பாத்தீங்கன்னாக்கா ஈவன் இந்த மேட்டர் ஆல்சோ ஹி இஸ் தேர் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். சோ இவ்வாறு அவர் ஏற்கனவே அனைத்து ஜீவராசிகளுக்கு சாரதியாகவும் ஆலோசகராகவும் இருக்கின்றார். எனவே அவர் அர்ஜுனனின் சாரதியாக இருந்த பொழுது உன்னதமான அவரது நிலையில் எந்த மாற்றமும் இல்லை. நம்மளை வழி நடத்துபவரும் அவர் தான் இல்லையா. அவர் அர்ஜுனனுக்கு மாத்திரம் பார்த்த சாரதி கிடையாது, நமக்கும் அவர் பார்த்த சாரதி தான்.
இவ்வழி செல் என்று உள்ளுக்குள்ளிருந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வழி நடத்தி கொண்டே இருக்கின்றார். உண்மையில் பக்தி தொண்டின் பலம்தான் அவரை தேரோட்டியாகவோ அல்லது தூதராகவோ தோன்ற செய்தது. பௌதிக வாழ்வுடன் அவர் செய்ய வேண்டியிருப்பது ஒன்றுமே கிடையாது இங்கே. ஏனென்றால் பூரணத்தினுடைய சுரூபம் அவர். இதனால் அவருக்கு உயர்ந்த செயலும் தாழ்ந்த செயல் எந்த வித்தியாசமுமே கிடையாது. சோ ஏனென்றால் இந்த உயர்வு தாழ்வு இது எல்லாமே பௌதிகத்துல வரக்கூடியது. இந்த பௌதிகத்திற்கே அப்பாற்பட்டவராக இருக்கும் பொழுது அவருக்கு வேற்றுமை என்பது அந்த மாதிரி ஒரு இதுவே கிடையாது பகவானுக்கு. சோ நாம கூட அந்த தெய்வீகமான அம்சத்துல நாம மனச நிலை நிறுத்தணும். எந்தவித பாகுபாடு வேறுபாடு இதெல்லாம் நாம பார்க்கவே கூடாது. அவர் பரமபுருஷ பகவானாக இருப்பதால் அவரிடம் பொய் அகங்காரம் இல்லை. அது பொய் அகங்காரம் ஃபால்ஸ் ஈகோவும் பாத்தீங்கன்னாக்கா ஒன் ஆஃப் த பண்புகள் இல்லையா இந்த பௌதிக இயற்கை. அவர் பௌதிக இயற்கைக்கு அப்பாற்பட்டவர் என்பதால் அவர் அந்த பௌதிக அகங்காரமும் பாத்தீங்கன்னா பொய் அகங்காரமும் அவரிடத்தில் இல்லை. அவரை பொறுத்தவரை ஜட அகங்காரமானது அவருக்குள் சமநிலைப்படுத்தப்பட்டு எஸ் இட் இஸ் இந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சுச்சுவேஷன் எப்படின்னாக்கா அந்த நிலையிலிருந்து அவர் நழுவாதவர். அதுல இருந்து அவர் என்னைக்குமே பாத்தீங்கன்னாக்கா அது he will never fall down அப்படிங்கறத நாம் தெரிந்து கொள்ளணும். தவறி விடாதவர். ஆகவே அவரது தூய பக்தர்களின் தேரோட்டி ஆவதனால் அவர்களை விட அவர் தாழ்ந்தவர் ஆவதாக அவர் உணரப்படுவதும் கிடையாது. he is the highest authority என்பதும் தெரியும். சோ அங்கே உட்கார்ந்து இருக்கும்பொழுது நம்மளை எல்லாருமே நம்மளுடைய மனசு என்னும் அந்த கடிவாளத்தை பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான் ஏந்தி இருக்கிறார். அங்கே அர்ஜுனனுடைய மனதினுடைய கடிவாளத்தையும் பகவான் ஏந்தி இருந்தார். தூய பக்தர்களால் மட்டுமே பாசமுள்ள பகவானிடமிருந்து சேவை பெற முடியும். சோ அதுவே அவர்களுடைய பெருமையாகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமான விளக்க உரை கொடுத்திருக்காரு பிரபுபாதர். இன்னைக்கு